நம்ம மெக்கானிக் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு சாம்சங் டைமண்ட் ட்ரம் வாஷிங் மிஷின். ஸோ இதில் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்மு ஃபுல்லாக குதிக்குது, மிஷினே ஃபுல்லாக வைப்ரேஷன் ஆகுது அப்படிங்கிறது கம்ப்ளைண்ட்டு. ஸோ அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாஷில் போட்டிருக்கோம். போட்டு 13 மினிட்ஸு 15 மினிட்ஸ் குயிக் வாஷ் போட்டிருந்தோம். அப்போ 11 மினிட்ஸ் பேலன்ஸ் இருக்குது. இது என்னென்னா வாஷ் டைம்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. லாஸ்ட்டாக ஸ்பின் போடுற டைம் தான் பயங்கரமாக வைப்ரேஷன் ஆகுது, குதிக்குது, அந்த மாதிரி ப்ராப்ளம். ஸோ எப்படி வைப்ரேஷன் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி வைப்ரேஷன் ஆச்சு அப்படின்னா இதுக்கு சொல்யூஷன் என்னென்னா, ட்ரம்மை கழட்டி பார்த்தோம். கழட்டி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஆமெல்லாம் ஒன் சைடாக பெண்டாக இருந்தது. ஸோ ட்ரம்மோட சிஜி கரெக்டாக இல்லை. ஸோ அதனால் ட்ரம் ஆமெல்லாம் தட்டி பார்க்கும்போது ஃபுல்லாகவே கிராக் ஆகி உடஞ்சி போச்சு. இப்போ இந்த செட்டப் ஃபுல்லாக என்னென்னா புதுசாக மாற்ற போகிறோம். ஸோ இதெல்லாம் மாற்றி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ ஸோ மச் ஃப்ரெண்ட்ஸ்.